என்ன இப்படி இருந்தால் நான் எப்படி தப்பேன்? எப்படி தப்பேன் சொல்லு சொல்லு சொல்லு, எப்படி தப்பேன்? தைக்க வேணாமா? ஆ ஏய், ஊசியை பிடுங்கக்கூடாது. ஊசி எதுக்கு பிடுங்குற? உன் பக்கத்துலேயே இருக்க சொல்கிறியா உட்காந்துக்கிட்டு? இங்கே வரு, அடி வாங்க போகிற மீனாட்சி. கீழே இறங்கு, கீழே இறங்குமா. என்ன பண்ணுற? இப்படி போ பாரு, எங்கே ரெண்டுக்கிட்டு இருக்கத தள்ளு. ஏய், ஊசிய அடி வாங்க போகிறப்ப விடு. தைக்காமல் என்ன பண்ண? உன்கிட்ட உட்காந்து பேசவா? விடுற. டேய், பத்தியா இங்கே கொண்டா? டேய், கொண்ட வாயில் குத்திரும். கொடுமா. ஆ போ, இறங்கு கீழே. அட இறங்கல கீழே. கீழே இறங்கு, கீழே இறங்கு. சேரில் போ, சேருக்கு போ, சேரில் இறங்கு. தேரில் இறங்கு, சேரில் இறங்குமா, இறங்குமா.